ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மிஸ்டர் ஃப்ரைஸ் கியூ. இவங்கள்ட்ட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் டூப்ளிகேஷன் ரோட்டில் நாங்கள் லெஃப்டால் முன்னுக்கு போகல, ஒரு 50 மீட்டர் முன்னுக்கு போகல, த ஜாயிண்ட் என்று சொல்லக்கூடிய பிளேஸில் தான் இவங்களோட மிஸ்டர் ஃப்ரைஸ் கியூ இருக்குது. இவங்கள்ட்ட என்ன ஸ்பெஷல்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களோட ஸ்பெஷலு ஃப்ரைஸ் தான். ஃப்ரைஸில் மட்டும் மொத்தம் 12 வெரைட்டிஸ் இவங்களோட இருக்குது. அதோடு சேர்த்து இவங்களோட கவ்வான்னு சொல்லி காஃபி ஒன்று இருக்குது, அதுவும் வேறு லெவல், சும்மா சட்டப்படியாக ஆகி. இவங்களோட ஃப்ரைஸ் எல்லாமே 500 ருபீஸில் தான் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஃப்ரைஸ் கோன் ஒன்று 500, அதே மாதிரி கவ்வா காஃபி ஒன்று 200 ரூபா தான் இவங்களோட வரும். அதே மாதிரி இவங்கள்ட்ட ஸ்பெஷலாக கிட்ஸுக்கு சாக்லேட் ஃப்ரைஸ் இருக்குது, அதுவும் 800 ருபீஸ் தான் வரும். இவங்களோட ஷாப்பில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களோட ஃப்ரைஸ் எல்லாமே இவங்களாவே பொட்டேட்டோஸ் எடுத்து கட் பண்ணி அதை ஃப்ரெஷ்ஷாக இதாக்கி உடனே ஃப்ரை பண்ணி இவங்க உடனே கஸ்டமருக்கு கொடுக்குறாங்க. அதுதான் இவங்களோட ஸ்பெஷல். மற்ற எடுத்துவல்ல மாதிரி இவங்க பேக்கெட்டில் வர ஃப்ரைஸை ஃப்ரை பண்ணி தரல. இவங்களாவே பொட்டேட்டோ அலப்பிச்சு இவங்களாவே வெட்டி இவங்களோட ஃப்ளேவர்ஸ் எல்லாம் போட்டு இவங்க அப்படித்தான் இவங்க ஃப்ரைஸ் தராங்க. அதுதான் இவங்களோட ஷாப்பில் ஸ்பெஷல். அதே மாதிரி தான் மழையோ வெயிலோ நீங்கள் கண்டிப்பாக டூப்ளிகேஷன் ரோட் கிட்டால் போகலை, இவங்களோட ஃப்ரைஸையும் இவங்களோட கவ்வா காஃபியையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மூமெண்ட்டை நீங்கள் லைஃப்பில் மறக்கவே மாட்டீங்க. அதே மாதிரி நீங்களும் இங்கே போய் கவ்வாவும் ஃப்ரைஸும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி என்னோட கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.